පස්සේ කාලේ මේ උත්තරේ තමයි පදවිය පැත්තේ පදිංචි කරේ මායින් ගම්මාන වලට ගෙනිහිල්ලා දෙමළ ජනයා සමග හෝ දෙමළ සන්නද්ධ සටන්කම් සමග දාගන්න. මගේ සැකයක් තියෙනවා මට ඔප්පු කරන්න බෑ. ඩොලර්පාම් සහ කෙන්ෆාම් වල පදිංචි කරේ මේ වැලිකඩ හෙරගෙදර මේ මිනිමරුන් වලට සහභාගී වෙච්ච හිරකාරයෝ කියලා මම සැක කරනවා. இந்த வன்முறை அரசு அல்லது இந்த குற்றவியல் அரச கட்டுமானத்தை செயல்பட்ட பலர் இத்தகைய பின்னணியை கொண்டவர். முக்கியமாக 1983ஆம் ஆண்டு ஜூலை சிறைப்படுகொலையில் ஈடுபட்டவர்கள் எல்லோரும் பெரும் குற்றங்கள் செய்து தண்டனை பெற்ற குற்றவாளி. ஆனால் இந்த 83ஆம் ஆண்டு தமிழ் சிறைப்படுகொலையில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் சிங்கள சமூகத்தில் வீரர்களாக கருதப்பட்டார்கள், பிரச்சாரப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் தான் பெரும்பாலும், என்னால் அதை நிரூபிக்க முடியாவிட்டாலும் எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது, அந்த குற்றவாளிகள் தான் அவர்கள் செய்த அந்த பணிக்கு நன்றி கடனாக கொண்டு போய் பதவியா கென்ஃபான் டொலர்ஃபான் போன்ற பிரதேசங்களில் குடும்பங்களோடு குந்தி அமர்த்தப்பட்டு அங்கே தமிழ் இளைஞர்களோடு ஆயுத ரீதியாக மோதலில் ஈடுபடுவதற்காக அமர்த்தப்பட்டார்கள் என்று நான் மிக ஆழமாக சந்தேகிக்கிறேன். මේකේ අනිත් කොටස තමයි මේ හමුදාවෙන් යුද්ධය අවසන් වෙලා අවුරුදු 17කට පස්සේ තාමත් ආයුධ තියෙනවා. හමුදා කඳවුරු වලින් පන්නපු ජනාධිපතිවරයා කියන විදිහටම ආයුධ 70 ගණන් ගිරිතලේ කඳවුරෙන් විතරක් නැති වෙලා තියෙනවා. එතකොට මේ රට පුරා තියෙන සියලුම පත්තු වෙන පාතාලයේ විශේෂ පත්තු කරන ආයුධ සියල්ලම මේ යුද්ධයෙන් එකතු කරගත් ආයුධ, විශේෂයෙන්ම හමුදාවෙන් පන්නපු ආයුධ. ඊළඟට මේ පාවිච්චි කරන්නේ හමුදා පුහුණුව ලැබූ විශ්‍රාමගත්තු හමුදා සේවයෙන් පලා ආපු සෙබළුන් විසින් තමයි මේක පාවිච්චි කරන්නේ. මොකද කවදාකවත් ඒගොල්ලෝ පලා ආපු හමුදා සොල්දාදුන්ට සමාව දුන්න මිසක් පුනරුත්ථාපන කරන ක්‍රමයක් පහුගිය අවුරුදු 15 20 ඇතුළෙම ලංකාවේ ආණ්ඩුවේ හමුදාවලට තිබුණේ නැහැ. இன்று இந்த குற்றவியல் அரசு அல்லது வன்முறை அரச இயந்திரத்திடம் பாவிக்கப்படுகின்ற ஆயுதங்கள் எல்லாம் இந்த கடந்த யுத்த காலத்தில், நாங்கள் யுத்தம் முடித்து 17 வருடங்கள் நிறைந்த இன்னமும் இராணுவ கட்டுப்பாட்டில் இல்லாத அல்லது இராணுவ முகாம்களில் இருந்து காணாமல் போன அல்லது வெளியிலே கடத்தி கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் பரவலாக நாடு பூராக இருக்கிறது. கணக்கெடுப்பின்படி இருத்தலை இராணுவ முகாமில் இருந்து மட்டும் ஜனாதிபதியினுடைய அறிவிப்பின்படி 70 துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கிறது. இவை எங்கே, யாரிடம், என்ன அடிப்படையில் அவை வைக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்னும் சரியாக தெரியாது. அண்மை காலங்களில் ஆங்காங்கே நடத்தப்படுகின்ற துப்பாக்கி சூடுகள், கொலை சம்பவங்களுக்கு பின்னால் எல்லாம் இந்த சட்டவிரோத ஆயுதங்கள் அவை முழுவதும் இந்த சிவில் யுத்த காலத்தில் இராணுவத்தில் கரங்கள் கூடாக போன ஆயுதங்கள் தான் என்பதுதான் எல்லோராலும் சந்தேகிக்கப்படுகின்ற விடயம். මේක තව උදාහරණයක් තමයි හමුදා ඔත්තු සේවා ඇතුලේ ඔත්තු සේවා හරහා වැටුප් ගෙවපු ආයුධ පුහුණුව දීපු හැඳුණු ඩෙන්ටිටි කාඩ් දීපු කණ්ඩායම් තමයි සහරාන් හැටියට අපිට හම්බ වෙන්නේ. සහරාන්ලේ කණ්ඩායම හැටියට අපිට නැගෙනහිර පළාතේ. ඒ පළාතේ සේසු කියන්නේ සූෆි මුස්ලිම්වරු බියගන්වාගෙන මරා දම්මින් නැගෙනහිර පළාතේ පාන්නේ සම්පූර්ණ ගෙන ගිහිල්ලා තිබුණේ 2015 වෙනකම්ම මෙන්න මේ හමුදාවට ඔත්තු සපයන්න බැඳී සිටි මුස්ලිම්